அச்சு. என்ன ஒரே தும்மிட்டு கிடக்க? ஒண்ணு இல்ல மக்கா, லேசு ஜலதோஷம் ஆரம்பிக்க மாதிரி இருக்கு. அதான் நச்சு நச்சுன்னு தும்மிட்டே இருக்கேன். நான் இருக்கும்போது நீ தும்மலாமா? இரு, டீ போட்டு கொண்டு வரேன். அதுவும் ஸ்பெஷலா இஞ்சி டீ. ஏடி மக்கா, உனக்கு இஞ்சி டீ எல்லாம் போட தெரியுமா? ஏன்டா மக்களே, உங்க அண்ணிகாரி வரட்டும், அவ தான் நல்ல போடுவா இஞ்சி டீ. ஆமா, எப்ப பார்த்தாலும் உன் மரமொளையே நீ தலைக்கு மேல தூக்கி வை. நான் போட்டு கொண்டு வரேன் இஞ்சி டீ. எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லு. சரி, இவ்வளவு தூரம் சொல்லுதே இல்ல, கொண்டு வா. மரமொளை உட்காரு. வீடே அமைதியா இருக்க மாதிரி இருக்கு. உங்க மொழங்க மர்மல, நீனு நானும் நினைக்க மாதிரி இல்ல என் மோவா. இப்ப நல்ல மாறிட்ட பாத்துக்க. எனக்கு தும்மலா இருக்கணும்னா வாடி போய் இஞ்சி டீ போட்டு வந்தாரேன்னு சொல்லியிருக்கா. எடி மக்கா, உங்க அண்ணி வந்துட்டா, கூட ஒரு இஞ்சி டீ கொண்டு வா. விச பறிச்ச வேண்டாத்தே, எனக்கு இப்போ டீ குடிக்க மாதிரி மூடே இல்ல. நீங்க மட்டும் குடிங்க. இந்தம்மா சூப்பர் இஞ்சி டீ. மக்களே, இஞ்சி டீன்னு சொன்ன, இஞ்சி வாசத்தையே காணலையா? இஞ்சி போட்டியே போடலையா? கொண்டம்மா போட்டனே. சுற்றுறாம டீக்குள்ள கைய விடுத. இந்த பத்தியம்மா எவ்வளவு பெரிய இஞ்சி துண்டு போட்டு டீ போட்டுருக்கேன்னு. அம்மா